வெல்கம் டு ஆர்ஜி கிச்சன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆர்ஜி கிச்சனில் இந்த மழை காலத்துக்கு ஏற்ப ஒரு லேகியம் மாதிரி மருந்து பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாமா? இது இரும்பல் சளிக்கு ரொம்ப உகந்தது. அதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி 100 கிராம், சோம்பு 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், ஆம்ச்சூர் பவுடர் 1 டீஸ்பூன், மிளகு 1 டேபிள் ஸ்பூன், சுக்கு பவுடர் 1 டேபிள் ஸ்பூன், 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தை தண்ணி விட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கரைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். இது கரையட்டும். அதுக்குள்ளே மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். மிக்சியில் இஞ்சி சேர்க்குறேன். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விடுறேன். போதும், இவ்வளோ தண்ணி விட்டால் போதும். இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வரேன். இரும்பல் உருண்டை செய்கிறதுக்கு கடாயை வச்சுருக்கேன். கடாயில் 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் கரையட்டும். இஞ்சியை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு இருந்தேன் பாருங்கள். இதை இப்போ இந்த நெய்யில் ஆட் பண்ணலாம். பாருங்கள், இஞ்சி விழுது இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த இஞ்சி விழுது நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் நல்லா கிளறலாம். பாருங்கள், இஞ்சியில் இருந்த தண்ணியெல்லாம் அரைச்சோம் இல்லையா, தண்ணி விட்டு அந்த தண்ணியெல்லாம் இஞ்சிருச்சு. இப்போ இதோட வெள்ளை கரைசலை சேர்த்துடலாம். வெள்ளை கரைசலை சேர்க்குறேன். வெள்ளை கரைசல் சேர்த்துட்டேன். இது கொஞ்ச நேரம் நல்லா சுண்டி வரணும். நல்லா சுண்டி வந்துருச்சு. இதில் ஆம்ச்சூர் பவுட்ரு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள், சோம்பு இது என்னது சுக்குத்தூள் எல்லாமே சேர்த்துட்டேன். சேர்த்து எல்லாமே கலந்து விட்டுட்ருக்கேன். இதை நல்லா கிளறி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்ததும் ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், எல்லாம் கலந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த பதம் இருந்தால் சரியாக இருக்கும். இதை இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் சூடு தணிஞ்சதும் உருண்டை பிடிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு இப்படி உருட்டி கார்ன்ஃப்ளவர் மாவில் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இல்லைன்னா ஒட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது, ஒட்டிக்கும். அதனால் இது மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவில் டிப் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா சூடு தணிஞ்சதும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. சளி, இரும்பல், இந்த மழை காலத்தில் சளி, இரும்பல் அது மாதிரி சமயத்தில் இது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது கேட்கும். இது எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.